ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி vlog ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏன்னா இதில் நான் புதுசாக வாங்கின சில திங்ஸ் எல்லாம் அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அமேசானில் பசங்களுக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்திருக்கேன். அதை தான் இப்போது உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இல்லைன்னா சண்டை வந்துடுது. ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ட்ரைபாட் ஸ்டாண்ட் பற்றி பார்ப்போம். இதை நான் அமேசானில் தான் வாங்கினேன். இதோட ஸ்டாண்ட் ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து ஃபோனை ஹோல்ட் பண்ணுற ஹோல்டர். இது வந்து ஸ்டாண்டு. இது கூட ஒரு ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணுறதுக்கு. இந்த ஹோல்டரில் வந்து சைட்லேயும் ஸ்க்ரூ பண்ணுறது கொடுத்துருப்பாங்க, பின்னாடியும் ஸ்க்ரூ பண்ணுறது கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த ஆங்கிளில் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இதோட ஸ்டாண்ட் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். எந்த சைடு வேணாலும் நம்ம அதை வளைச்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். குட்டி குட்டி பால்ஸ் எல்லாம் இன்டர்லாக் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குது, அதே நேரம் க்ரிப்பும் நல்லாயிருக்கு. இது டியூரபிலிட்டியை பற்றி தெரியல. ஸோ நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ரிமோட்டை எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ உங்கள் ஃபோனில் ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த ப்ளூடூத் ரிமோட்டில் ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும். ஸோ அதையும் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது ரெண்டையும் நம்ம பேர் பண்ணிடுவோம். இந்த ஏபி ஷட்டர் அப்படிங்கிறத பேர் பண்ணிடுறேன் நான். பேர் ஆயிடுச்சு. இப்போ ஃபோட்டோஸ் எடுத்து பார்ப்போம். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன், டைமர் அங்கே ரன் ஆகும். இப்போ ஃபோட்டோ எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு தடவை பண்ணுறேன். இப்போ அடுத்து நாங்கள் மாடிக்கு போக போகிறோம். எங்கள் கூட நீங்களும் வாங்க. இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப கூலாக இருக்குது. சில்லுன்னு காற்றடிக்குது. அநேகமாக மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி இதே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக ப்ளசண்ட்டாக ஜாலியாக போச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.